இந்த வணிகத்தை வந்து நீங்க வெச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணதை விட ரொம்ப அதிகமா சம்பாதிக்கலாம். லோ இன்வெஸ்ட்மெண்ட்லயும் இந்த பிசினஸ்க்கான ஸ்கோப் இருக்கு. உங்களுக்கு ஏத்த மாதிரி ஹை இன்வெஸ்ட்மெண்ட்லயும் இந்த பிசினஸ்க்கான ஸ்கோப் இருக்கு. உங்களோட அந்த ஒரு வணிகம் வந்து கண்டிப்பா நிறைய மக்கள் கிட்ட வந்து கொண்டு போய் சேரும். அதன் மூலமாவும் உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு இந்தியன் மணியோட ஃப்ரீடம் பிசினஸ் தமிழ் யூடியூப் சேனல். நான் பால சரஸ்வதி. ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ், அதாவது உணவு வண்டி வணிகம். இந்த வணிகத்தை வந்து நீங்க வெச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணதை விட ரொம்ப அதிகமா சம்பாதிக்கலாம். ஏன்னா ரீசன் வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரீசன், இது வந்து உணவு சார்ந்த வணிகம். ஃபுட் ரிலேட்டடா வந்து நம்ம என்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலும் மக்கள் மத்தியில வரவேற்பு எப்பவுமே கண்டிப்பா இருக்கும். நீங்க வந்து ஒரு குவாலிட்டியான ஃபுட்டை ப்ரொவைட் பண்றீங்க அப்படின்னா, உங்களோட ஃபுட் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கு, நீங்க வந்து நிறைய பேரை வந்து உங்களோட அந்த ஒரு உணவு மூலமா வந்து அட்ராக்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களோட அந்த ஒரு வணிகம் வந்து கண்டிப்பா நிறைய மக்கள் கிட்ட வந்து கொண்டு போய் சேரும். ஏன்னா இப்போ வந்து நம்ம நார்மலா நைட்டு வந்து திடீர்னு யாருக்கும் பசிக்குது. ஸோ அவங்க வந்து அந்த டைம்ல அவங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்கு முடியாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வராங்க. ஸோ வீட்டில் இருக்கிற அந்த ஒரு ஒய்ஃபாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து டெய்லியும் அவங்களால சமைக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக வெளியில் வந்து சாப்பிடணும்னு தோணும். ஸோ இப்போ நான் நார்மலாக வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ரைவ் போவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து அவைலபிளாக இருக்கிற ஒரே ஒரு உணவு வணிகம் அப்படின்னா இந்த ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் தான். ஸோ இந்த ஃபுட் ட்ரக் பிஸ்னஸில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு, நீங்கள் உங்களோட லொக்கேஷன் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஒரு இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரே இடத்துல தான் இருக்கும். ஸோ சப்போஸ் ஏதாச்சும் வந்து ஒரு ரோட் பிளாக் ஆகிருக்கு, அந்த ஏரியாவுக்கு வந்து நிறைய பேரால் வந்து வண்டி எடுத்துகிட்டு வர முடியல, மெயினாக கார் எடுத்துகிட்டு வர முடியல. ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு வந்து நிறைய பேர் வரமாட்டாங்க. பட் இதுவே நீங்கள் வந்து ஒரு ஃபுட் ட்ரக் வச்சுருந்தீங்க அப்படின்னா இடத்துக்கு இடம் நீங்கள் வந்து மாறிட்டே இருக்கலாம். எங்கே வந்து நிறைய மக்கள் இருக்காங்களோ அங்கே வந்து உங்களோட ஃபுட் ட்ரக்கை நீங்கள் வச்சு நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்கலாம். மழை பெஞ்சாலும் சரி, மழை இல்லாத ஒரு ஏரியாவை, ஒரு நிழல் இருக்கிற ஏரியாவை நீங்கள் வந்து ஒதுக்கிக்கலாம். இல்லை வந்து நிறைய ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது, ஒரு ஃப்ளாட்ஸ் கிட்ட வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல நீங்கள் ஃப்ளாட் கிட்ட வந்து உங்களோட ஃபுட் ட்ரக் வைக்கலாம், இல்லை மாலுக்கு வெளியில் வைக்கலாம், இல்லை பீச் கிட்ட வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களோட லொக்கேஷனை வந்து நீங்கள் மாற்றிட்டே இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கஸ்டமர்ஸும் நிறைய பேர் வந்துட்டு இருப்பாங்க, நீங்களும் வந்து நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு மெயின் பெனிஃபிட் ஒரு ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் வைக்கிறதுக்கு. செகண்ட், நீங்கள் உங்களோட கஸ்டமர்ஸை வந்து நீங்கள் பயங்கரமாக அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஏன்னா இப்போ நார்மலாக ஒரு வண்டியில் நல்லா அந்த இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் வந்து நீங்கள் ப்ராப்பராக டிசைன் பண்ணி நல்ல லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாவே அது வந்து ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இன்டோரில் தான், லைக் இன்டீரியர் தான் வந்து நல்லா டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. பட் ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ என்னடா இது புதுசாக ஒரு ஃபுட் ட்ரக் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களோட அந்த ஒரு ஃபுட் ட்ரக் கிட்ட வந்து உங்களோட மெனுலாம் பார்த்து, உங்களோட ப்ரைஸஸ், அந்த நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக சர்வ் பண்ணுற மெத்தட்லாம் பார்த்து அதன் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் வச்சிங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ண, நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே மெனக்கிடணும்னு அவசியம் இல்லை. அண்ட் ஒரு 2 பேர் வந்து உங்களோட ஃபுட் ட்ரக்கில் அப்ரோச் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தாலே போதும், நிறைய மக்கள் உங்களோட ஃபுட் ட்ரக் அப்ரோச் பண்ண உங்களுக்குமே நிறைய வியாபாரம் நடக்கும். ஸோ இதுவுமே இன்னொரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னொன்று, நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓம்னி வேன் மாதிரி நீங்கள் வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபுட்டு மட்டும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டிலே சமைச்சிட்டு வந்துட்டு வெளியில் ஒரு ஓம்னி வேன் மாதிரி அதில் வந்து ஃபுட்டை ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே கூட நீங்கள் வந்து இந்த ஒரு ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைனா பெருசாக நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நிறைய காசு இருக்குது, ஒரு 5 lakhsலேருந்து 10 lakhs வரைக்கும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் வந்து நீங்கள் ரொம்ப அழகாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கூட நீங்கள் உங்களோட பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். ஸோ லோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் இந்த பிஸ்னஸ்க்கான ஸ்கோப் இருக்குது, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஹை இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் இந்த பிஸ்னஸ்க்கான ஸ்கோப் இருக்குது. ஸோ உங்களோட முதலீடு படி நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். இதுவுமே இன்னொரு மேஜரான பெனிஃபிட். அண்ட் இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்களோட பிராண்ட் வந்து ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துரும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஏபிசின்னு ஒரு பிராண்ட் ஃபுட் ட்ரக் பிஸ்னஸை வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஸோ இது நீங்கள் ஒரு ஏரியாவுக்கு போகும்போதோ உங்களோட நேம் வந்து மக்கள் மத்தியில் வந்து ஈஸியாக நுழைஞ்சிடும். இதுவே நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்கன்னா
அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், இல்லை அந்த ஏரியாவில் போயிட்டு வரவங்களுக்கு மட்டும் தெரியும். பட் நீங்கள் ஃபுட் ட்ரக் வச்சிருக்கனால நீங்கள் நிறைய பிளேஸ் வந்து ட்ராவல் பண்ணுவீங்க. அதன் மூலயமா உங்களோட பிராண்டை வந்து பில்ட் பண்ணுறதுக்கும் இந்த ஒரு ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் மூலயமா ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் 6லேருந்து 7 லட்சம் வரைக்கும் லாபம் பார்க்கலாம். ஸோ இது வந்து சம்பாதிக்கிறத தவிர்த்து நீங்கள் வந்து லாபம் பார்க்குறதே 6லேருந்து 7 லட்சம் வரைக்கும். ஸோ யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு டிமாண்ட் இருக்கும் இந்த ஒரு பிஸ்னஸ்க்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த பிஸ்னஸ் வந்து எப்படி ஆரம்பிக்கிறது, ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் இந்த இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற நம்மளோட மென்டர் இந்த ஒரு ஃபுட் ட்ரக் பிஸ்னஸை எப்படி ஆரம்பிக்கிறது நம்மளுக்கு சொல்லித்தர போகிறாரு. பேசிக்காக சொல்லணும்னா உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா மூவபிள் கிடையாது. ஹெவி ரெயின் வாட் இஸ் எனிதிங் இஷ்யூ, அங்கே அந்த ரோடு பிளாக் பண்ணுறாங்க, இல்லை அந்த ஏரியாவே பந்த் அறிவிக்கிறாங்க, ஏதோ வாட் எவர் இட் இஸ், ஏதோ ஒரு பிளாக் ஆகுது. அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ்க்குலாம் மூவ் பண்ண முடியாது, காலேஜ் ஈவெண்ட்ஸு, கல்ச்சரல்ஸ், அப்புறம் மேரேஜ் பார்ட்டிஸ். ஸோ இப்படி யோசிச்சு ஓகே எல்லாம் மூவபிளில் நம்ம ஏன் பண்ணக்கூடாது, எல்லோரும் பண்ணுறாங்களா அந்த மாதிரி மூவபிள் நம்ம பண்ணக்கூடாதுன்னு யோசிக்க பார்த்து தான் எனக்கு அந்தளவுக்கு எஜுகேஷன் நாலேஜ் இல்லாததுனால அந்தளவுக்குலாம் அந்த வெளிநாட்டிலலாம் இப்படி இருக்குது அதெல்லாம் பார்க்கறத தாண்டி நானாக ஒரு ஓன் க்ரியேட்டிவாக பண்ண பார்த்து இதெல்லாம் இருக்குது, இப்படிலாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படி மீடியா நாலேஜில் வந்து செக் பண்ணி பார்த்ததோன்னா ஓகே இப்போலாம் இருக்குது, ஓ இதெல்லாம் பண்ணலாம், ஸோ ஆல்ரெடி இருக்குது, அப்போ இதெல்லாம் அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை பிடிச்சி வரும்போது தான் பெஸ்ட்டாக பண்ணணும். ஒரு டிஷ் எடுத்துருக்கோம் மெக்சிகன்னா அந்த டிஷ்ஷை யாரும் காப்பி பண்ண முடியாத அளவுக்கு பண்ணணும், நம்மள ஓன் ப்ரிப்பரேஷனாக இருக்கணும், அத்தன்டிக்காக எல்லாமே ஃபியூஷனாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி. சூப்பர் சார், சூப்பர். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரக் எடுத்து ஆரம்பிச்சிங்களா, இல்லை வந்துட்டு நீங்கள் ஓம்னி வேன் அந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சு இந்த ட்ரக்குக்கு மூவ் பண்ணிக்கலாம்? ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய ஈச்சர் ட்ரக். ஓகே. இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு முதல்ல என்னை ஏமாத்தினவங்களுக்கு எல்லாரும் நன்றி சொல்லணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். கண்டிப்பாக. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ நம்பிக்கை துரோகங்களில் தாண்டி தான் இங்கே வந்து நிற்கிறேன். ஆக்சுவலாக அதை பற்றி யோசிச்சா கண்டிப்பாக நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். நான் அவ்வளோ வழிகளை தாண்டி தான் இங்கே வந்து நிற்கிறேன் ஆக்சுவலாக. ஏன்னா எவ்ரிபடி என்ன யார் எத்தனை பேர் என் லைஃப்பில் வராங்களோ எல்லாருமே என்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை திருடணும் தான் பார்த்துருக்காங்க. தட் இஸ் என்கிட்ட ஒரு பொருள் விஷயத்தை எடுக்கணும்னு தான் பார்த்துருக்காங்க. அவங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறத நான் ஏமாத்திட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா அதனுடைய வெற்றி தான் இதுன்னு நான் எதிர்பார்க்க. டெஃபினெட்லி சார். ஏன்னா இப்போ நாங்கள் போய் யாரை வேணா ஷூட் பண்ணிக்கலாம், பட் ஒரு ஃபுட் ட்ரக் அடிச்சாலே ஃபர்ஸ்ட் பெப்பினோ தான் ஃபர்ஸ்ட் வருது. அதுதான் நான். சோ இட் இஸ் டெஃபினெட்லி a big success. நம்மளோட மென்டர் அவரோட பெப்பினோ ஃபுட் ட்ரக் பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தவிர்த்து அவர் வேற ஏதாச்சும் வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்காரா, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி லைசன்ஸ் வாங்குறது, அதாவது பதிவு மற்றும் உரிமம் இதை வந்து எப்படி வாங்குறது, ஸோ இந்த மாதிரி தகவல்கள்லாம் வாங்க நம்ம மென்டர் கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க சூஸ் பண்ணுற மெனு, அவங்க சூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ், அவங்க சூஸ் பண்ணுற ட்ரக், அவங்க சூஸ் பண்ணுற என்னென்ன மாடல் வண்டி, அதை பொறுத்து தான் அவங்களுடைய மணி வேல்யூ அமையும். 1.5 lakhs 2 lakhs வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். 13.5 நான் என்னோட ட்ரக் மாதிரி சொல்லியிருக்கேன். அதை தாண்டியும் பண்ணலாம் ஆக்சுவலாக. ஓகே. சோ இந்த 1.5 மாலா பண்ணா அந்த இட்லி தோசை அந்த மாதிரி செல் பண்ண முடியும் ரைட்டா? சின்ன லெவல்ல ஏதாவது ஒரு இட்லி தோசை, டீ காஃபி அந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரக் எடுத்து சின்னதாக ஒரு பாய்லர் வாங்கி வச்சுட்டு பண்ணுறவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்களோட சூஸ் பண்ணுற கேட்டகரி பொறுத்து தான் அவங்களுடைய மணியோட இது அமையும். ஓகே. இப்போ 13 lakh rupees பண்ணிருக்கீங்களே, அதுல வந்து என்ன மாதிரி கேட்டகரிஸ்லாம் நீங்க இன்வெஸ்ட்மென்ட் பண்ணிருக்கீங்க அதை பத்தி கொஞ்சம் என்னோட 13.5 lakhsனா ஃபியூஷன் மெனு. ஃபியூஷன் மெனுஸ்னா எப்படின்னா சைனீஸ், மெக்சிகன் தான் மெயின் கோர்ஸ், மெக்சிகன், தாய், இத்தாலி, சைனீஸ். ஓகே. இதுக்கு தேவையான சப்ளைஸ் 5 வகையான டிஷஸ் பண்றேன். அந்த மெனு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது எலெக்டிவா அதுல என்னென்னலாம் ஃபாஸ்ட் மூவிங் அதை மட்டும் எடுத்து பண்றேன். ஸோ அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன். அந்த எக்யூப்மெண்ட்ஸ்க்கு என்ன காஸ்ட் ஆச்சோ அதுதான். அதை தாண்டி ட்ரக்குக்கு எப்படி நம்ம மாடிஃபை பண்ணியிருக்கோம், பிராண்டிங் எப்படி பண்ணுறோம், என்ன மாதிரி பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய காஸ்ட் அமையும். இப்போ ப்ரைவேட் லேண்டில் பார்க் பண்ணுறோம்னா ப்ரைவேட் லேண்டில் இருக்கவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கணும். இப்போ லோக்கலில் ஒரு ரோட் சைடில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சைடில் யாரெல்லாம் அப்ஜெக்ஷன் தெரிவிப்பாங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கும், அவங்ககிட்டலாம் இவங்களுக்கு இதனால டிஸ்டர்பன்ஸ் ஆகுதோ அவங்ககிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கணும். போயிட்டு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க மூலமா நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. ஸோ அது ஒரு கேட்டகரி தனியாது. ஸோ இது லோக்கல் அத்தாரிட்டிஸ் இல்லை போலீஸ் அந்த மாதிரிலாம் வந்துட்டு பிரச்சனைகள் எதுவும் வராது கேட்டா? ப்ரெஷர் வரும் ஆக்சுவலாக. அதாவது நம்மளால அந்த டிஸ்டர்பன்ஸ் யாருக்கும் இல்லைன்னா அந்த ப்ரெஷர் வராது. டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் அந்த ப்ரெஷர் வரப்போ நம்ம ஹேண்டில் பண்ணணும். சூப்பர் சார். இந்த பிஸ்னஸ்க்கு ஒரு மேஜரான விஷயமே ப்ராப்பரான லொக்கேஷன் சூஸ் பண்ணணும். ஸோ அந்த இடம் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிற இடம் வந்து மக்கள் நிறைய இருக்கக்கூடிய இடமாக கண்டிப்பாக இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பீச்சாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃப்ளாட்ஸ்லாம் இருக்கிற அந்த நிறைய மக்கள் இருக்கிற ஒரு இடமா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி லொக்கேஷன் வந்து எப்படி காலத்துக்கேற்ப நம்ம வந்து ப்ராப்பராக சூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சாகணும். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வாங்க நம்ம மென்டர் கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் சொல்லுங்கள், ஃபர்ஸ்ட் நீங்கள் பெசன்ட் நகரில் ஒரு எக்ஸைட்டிங்கான லொக்கேஷன், அது பீச் பக்கத்தில் ஒரு லொக்கேஷனை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
ஏன் அந்த லொகேஷனை போய் தேர்ந்தெடுத்தீங்க? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் நாங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணவே இல்லை. நாங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணது எங்களுக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இல்லாமல் மால் தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். ஓகே. ஒரு பெரிய மாலில் பேசியிருந்தோம். எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு மாலுக்குள்ளே கொண்டு போகிறோம் ட்ரக்கு மாலுக்குள்ளே போக முடியல, பெரிய ட்ரக் அது ஃபஸ்ட்டு வச்சுருந்த ட்ரக்கு. ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி டே ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடுச்சு. அன்றைக்கி நைட் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எங்கள் டீமோட பேச பார்த்தா சரி நம்ம ஏன் அதர் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸில் ஏதாவது போடக்கூடாது. அப்போ அந்தளவுக்கு ட்ரக்ஸ் கிடையாது சென்னையில். நம்ம ஏன் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸில் போடக்கூடாது, ஏதோ 1, 2, 3 ட்ரக்ஸ் தான் அப்படி தான், சின்ன சின்ன ட்ரக்ஸ் தான் எல்லாமே, பெரிய ட்ரக்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ சூஸ் பண்ண பார்த்தா என் ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படி சர்ச் பண்ண பார்த்து நம்ம ஒரு 4 பிளேஸ் சொன்னாங்க. அந்த 4 பிளேஸ் நான் சூஸ் பண்ணது பெசன்ட் நகர். 4 பிளேஸில் பெசன்ட் நகர் இருந்தது. பெசன்ட் நகரில் ஏன் நான் பண்ணக்கூடாது அப்படின்னு நாங்கள் ஸ்பாட் போய் பார்த்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பாதி 50% பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோக்கல் க்ரௌட்ஸ். ஓகே. லோக்கல் க்ரௌட்ஸ் மீன் நார்மலாக அந்த வடை பஜ்ஜி அந்த மாதிரி சாப்பிட்ற க்ரௌட்ஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எலக்டிவான க்ரௌட்ஸ் வர மாதிரி இருந்தது. நம்ம ஃபுட்டு வந்து லோக்கல் க்ரௌட்ஸ் வர மாட்டாங்க. கரெக்ட். எலக்டிவான க்ரௌட்ஸ் எந்த இடத்துல வருவாங்க, அந்த இடத்துல நம்ம டேஸ்ட் பண்ணலான்ட்டு சூஸ் பண்ணது அந்த பிளேஸ். இந்த ஒரு ஃபுட் ட்ரக் பிஸ்னஸில் ஒரு மாதத்துக்கும் சரி இல்லை ஒரு வருடத்துக்கும் சரி எவ்வளவு வந்து நம்மளோட மென்டர் சம்பாதிக்கிறாரு அண்ட் அந்த சம்பாதியம் மூலயமா எவ்வளவு வந்து அவர் லாபம் பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் மற்றும் ஒரு விஷயத்துக்கும் அவர் வந்து எவ்வளவு செலவு பண்ணுறாரு, இந்த ஃபுட் ட்ரக்குக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி வைக்கிறதுல இருந்து ஏதாவது ஒரு ஆளுங்களை வந்து இதுக்கு வைக்கணுமா, ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து வாங்க நம்ம மென்டர் கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் சொல்லுங்க, எடுத்தோன்னே உங்களுக்கு பெரிய கேள்வியாக கேட்டுடுறேன். ஒரு ஆண்டில் ஒரு ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் மூலமா நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் பேசிக்காக சொல்லணும்னா ஒரு ஆண்டில் பிஸ்னஸ் ஃபுட் ட்ரக் பிஸ்னஸில் வந்து 6 lakhs சம்பாதிக்கலாம். ஓ சூப்பர். ஸோ 6 lakh வரைக்கும் ஒரு ஆண்டில் உங்களுக்கு வருது. அப்போ ஒரு மாதம் 6 lakhல வந்து ஐயர் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னா அரௌண்டிங் ஒரு 25 lakhs வரைக்கும் சம்பாதிக்கும். ஓ மை காட், 6 lakh 25 lakhs வரைக்கும் பொட்டன்ஷியல் இருக்கு. உங்களுடைய உழைப்பை பொறுத்து இருக்கு. நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன்லாம் ஒர்க் பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்கன்றதை பொறுத்து இருக்கு நீங்கள் எப்படி ரீச் பண்ணுறீங்க. ஓகே, நீங்கள் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு ஆல்ரெடி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரியுது. 25 lakhs வரைக்கும் எப்படி சம்பாதிக்க எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் ஓகே எல்லாத்தையும் சொல்ல வேணாம். அட்லீஸ்ட் நம்ம வியூவர்ஸ்க்காக ஒரு 2 ஆல்ரெடி சொன்னது. ஆக்சுவலாக உங்களுடைய ஃபுட்டை குவாலிட்டியாக பண்ணுங்கள், நீங்கள் நேர்மையாக பண்ணுங்கள், மணி மேக்கிங்காக பண்ணாதீங்க, மணி உங்களுக்கு தேடி வரும். கரெக்ட். ஹார்ட் ஒர்க் பண்ணி கஸ்டமரை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. எந்த உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகாமல் ஏதோ ஓல்டு ஃபுட்டும் இல்லாமல் நியூவாக எல்லாம் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி நீங்களாக பண்ணி கொடுங்க. நீங்கள் 25 lakhs வரைக்கும் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். நீங்கள் பண்ணுற ஒர்க்கை பொறுத்து தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோ மூலமாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ்னால் என்ன, அதை வந்து எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி வந்து லைசன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். பட் இந்த வீடியோவில் முழுமையான தகவல்கள் கண்டிப்பாக இல்லை. இதை பற்றி அதாவது இந்த ஃபுட் ட்ரக் பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு A to Z இன்ஃபர்மேஷன் தெரியணுமா, எங்களோட ஃப்ரீடம் ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் கோர்ஸ் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். எங்களோட ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் வந்து ஒரு லிங்க் மென்ஷன் பண்ணியிருக்கோம். போயிட்டு இந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட ஃப்ரீடம் ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் 800+ கோர்சஸ் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாமே பிஸ்னஸ் ரிலேட்டட், ஃபார்மிங் ரிலேட்டட் மற்றும் பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டட் கோர்சஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா இன்ட்ரடக்ஷன் மாடல் எல்லாத்துக்குமே நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் இன்ட்ரடக்ஷன் மாடல் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து எந்த கோர்ஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆப் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி அந்த கோர்ஸை வந்து நீங்கள் படிக்க தொடங்கலாம். ஸோ இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் யாராச்சும் வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் வந்து நம்புறீங்களா, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி இந்த பிஸ்னஸ் வச்சு நடத்திட்டு வந்துட்டுருக்கீங்க, இல்லை இதை பற்றி ஏதாச்சும் ஒரு வியூஸ் வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் என்னென்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலி இட்ஸ் மீ Bala Saraswathi signing off. Get wise, break free.